हाई स्टूडेंट्स नम्म 11th स्टैंडर्ड फर्स्ट पेशेंट अप्पडिंगर सप्लीमेंटेटर पाथिट्टिरुक्कोम ओरु डेंटिस्ट हॉस्पिटल एन्ना नडक्कुदु अप्पडिंगरदु दान इंद स्टोरी सो जोव वंदु उल्ल कूट्टिट्टु पोयिरुप्पांग ही इज द फर्स्ट पेशेंट सो अवरुक्कु ट्रीटमेंट पण्रदुक्काग एन्ना पण्रांग फर्स्ट वंदु हैमर एडुत्तिट्टु पोरांग प्लेयर्स अंद कट्टिंग प्लेयर इरुक्कल्लैया अदु एडुत्तिट्टु पोरांग सो उल्लेंदु ओरु सिल सौंड्स केक्कुदु अदु केट्टु वेलियिल इरुक्कवंग एल्लाम एन्ना पण्रांग just there was horror so avanga vandu romba horror bayathil irukranga little girl it's mine small boy no it's mine I saw it first so in the little girl or little boy irukanga le avanga rendu per enna pandranga na anga iruka magazine eduthittu sanda potukranga or magazine eduthittu idu ennodathu ennodathu appdin solli sanda podranga and the small boy enna solrana naan da first paatha da naan da first edutha so adu ennodathu da appdin solli rendu peru sanda potukranga Woman 7 sit down Dorothea sit down and be quiet I will tell your daddy about this then there will be a trouble really it is the last time I will bring you anywhere so here Woman 7 சொல்றாங்க அவங்களுடைய டாட்டர் டாரத்தியா வந்து சைலண்டா உட்காரு அப்படினு சொல்றாங்க இல்ல நான் என்ன பண்ணிடுவேன் இத வந்து உங்க டாடி கிட்ட சொல்லிடுவேன் then இதுவே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ட்ரபிள் ஆயிடும் நான் போய் சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க definitely he will scold you அப்படினு சொல்லி சொல்றாங்க then this is the last time so idu dhaan unakku last idukapra avan enna panna matan velila engiyume na kootittu var matan appdin solli avanga mother solranga little girl see if I care so adhaadu adha pathila na kavala padra maadhiri illa abindra maadhiri solranga woman 6 I wish some people could keep the children under control woman 7 well really at last the little girl and small boy settled into the seats they are both sagging so here woman 6 solranga so avanga avanga vanda avanga avangalude kulandhengala vanda avanga control la vechirundha nalla irukum so avanga enna pandranga ipo mathavangala disturb pandranga nu solranga adukku woman 7 la aama neenga solradhu rombave correct appdin solranga then finally enna pandranga and the girl and the boy um poi avangalude seat la ukandirranga ukandittu avanga rendu perum feel pandranga Man 2 there should be a special waiting room for children the metallic screeches heard again from the surgery fresh soap from woman 1 so here man 2 solranga in the children's kan thaniya waiting room irundha nalla irundhukku indha mari disturbance irundhukadun solranga then in the surgery room la indha screech and the metal oda sound vandu innum adhigama velila kekudhu so adha paathra enna pandranga woman 1 adhaavad joe oda wife vandu ஃபீல் பண்ணுறாங்க திரும்பவும் அவங்க அழ ஆரம்பிக்கிறாங்க மேன் 1 ஐ கேனாட் ஸ்டாண்ட் இட் ஹோ ஜோ ஜோ மேன் 4 க்ரோன்ஸ் ஸ்மால் பாய் வாட் வாஸ் த நாய்ஸ் மம்மி உமன் 8 டோன்ட் ஆஸ்க் அவாக்டு குஷன் மோரிஸ் ஸோ ஹியர் உமன் 1 வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க தென் மேன் 4 அவர் வந்து பெயின் வலியால் கத்துறாரு ஸ்மால் பாய் கேட்குறாங்க அது என்ன மம்மி சவுண்டு அப்படின்னு கேட்குறாங்க அதுக்கு உமன் 8 சொல்கிறாங்க ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்காத மோரேஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு மேன் 7 ஐ வில் டெல் யூ லிட்டில் பாய் தட் நாய்ஸ் வாஸ் எ மேன் ஹேவிங் டூத் அவுட் தட்ஸ் ஹவ் இட்ஸ் கோயிங் டு சவுண்ட் வென் யூ ஹாவ் யோ அவுட் ஒன்லி மச் மச் லவுடர் பிகாஸ் தென் இட் வில் பி இன்சைட் யோர் ஹெட் ஸோ மேன் 7 சொல்கிறாங்க லிட்டில் பாய் அது என்ன நாய்ஸ் அப்படின்னா உள்ள ஒருத்தர் இருக்கார் இல்லையா அவருடைய டூத் அவருடைய பல்லை வந்து பிடுங்குறாங்க ஸோ அதுதான் அந்த சவுண்டு ஸோ நீ உள்ளே போகும்போதும் உன்னோட பல்லை எடுப்பாங்க இல்லையா ஸோ அப்பயும் இந்த மாதிரி சவுண்டு கேட்கும் இதை விட இன்னும் லவுட் லவுட் ரொம்ப அதிகமாக கேட்கும் ஸோ ஏன்னா அந்த சவுண்டு வந்து உன்னோட ஹெட்டுக்குள்ளே கேட்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு மேன் 6 வாட் ஏ திங் டு டெல் ஏ லிட்டில் பாய் Man 6 disguising Man 7 it will do the lead good bring if enough nature I always say small boy oh mummy mummy take me to school quick take me to school so here மேன் 6 சொல்கிறாங்க என்ன விஷயம்லாம் சின்ன குழந்தைங்கிட்ட சொல்லணும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்கிறாங்க உமன் 6 அதுக்கு மேன் 6 சொல்லலாம் ஆமாம் இதெல்லாம் போய் சொல்கிறதா அப்படின்னு கொஞ்சம் இரிட்டேட்டாக சொல்கிறாரு அதுக்கு மேன் 7 சொல்கிறாரு
இதெல்லாம் சொல்கிறது நல்லது தானே குழந்தைங்களுக்கு. ஸோ இது இட்ஸ் இன் நேச்சர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தேன். அந்த ஸ்மால் பாய் என்ன பண்ணுறான், ஸோ மம்மி மம்மி என்னை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போங்க, ஏன்னா அவன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க, அதனால் சீக்கிரமாக என்னை ஸ்கூலில் கூட்டிகிட்டு போய் விட்டுடுங்க மம்மி அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்டே கத்துறான். உமா நைட் டேக் யூ டு ஸ்கூல், வாட் ஆன் ஆட்ஸ் டு யூ மீன். ஸோ உமா நைட் சொல்கிறாங்க, என்னது ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணுமா, அப்போ எதுக்கு இங்கே வந்த, அப்போ எதுக்கு நீ பல் வலிக்குதுன்னு சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸ்மால் பாய் ஐ ஹாவின் கோட் டூத் ஏக் அட் ஆல், ஐ வாஸ் ஒன்லி ஜோக்கிங், ஐ ஜஸ்ட் வாண்டட் டு கெட் ஆஃப் ஸ்கூல், டேக் மீ டு ஸ்கூல் மம்மி ப்ளீஸ். ஸோ அந்த லிட்டில் பாய் சொல்கிறான், ஸோ எனக்கு வந்து டூத் ஏக் பெயின் எல்லாம் எதுவுமே இல்லை, ஐ எம் ஜஸ்ட் ஜோக்கிங், ஸோ ஸ்கூலை கட் அடிக்கணுன்றதுக்காக நான் என்ன பண்ணேன், இப்படி வந்து ஜோக் பண்ணேன், அதனால தான் நான் இப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணேன், டேக் மீ டு ஸ்கூல், என்னை சீக்கிரமாக ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுருங்க மம்மி ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ஸ்மால் பாய் சொல்கிறான். எவ்ரி ஒன் லவ்ஸ் உமன் எயிட், ஐ வில் டேக் யூ டு ஸ்கூல் ஆல் ரைட். உமன் எயிட் டேக்ஸ் த ஸ்மால் பாய் பை த ஹியர் இயர்ஸ், he dragged him out, and I will get the headmaster to give you a good thrashing. So here woman 8 enna pandranga, okay all right na avana school kootiittu poran appdin solittu andha payanoda kaada pudichi thirugi iruthikitte poranga. So avana kootittu poi avanga headmaster kitta solli unakku nalla punishment thara solren appdin solitte avanga mummy poranga. Exit woman 8 and the small boy. The small boy is ailing, so அந்த சின்ன பையன் என்ன பண்ணுறான், அவங்க காதை பிடிச்சி திருகி எடுத்துகிட்டு போகிறாங்களே, ஸோ அந்த வழியெல்லாமல் கத்திட்ருக்கான். மேன் ஃபைவ் ஏ லிட்டில் டிசிப்ளின் தட்ஸ் வாட் ஹீ வாண்ட். உமன் ஃபைவ் இஸ் ஸ்டில் ஷோயிங் ஹர் ஃபோட்டோகிராஃப்ஸ். ஸோ ஹியோ மேன் ஃபைவ் சொல்கிறாங்க, ஸோ கொஞ்சம் டிசிப்ளின் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த உமன் ஃபைவ் இருக்காங்களே, ஸ்டில் ஷி வாஸ் ஷோயிங் ஹிஸ் ஃபோட்டோகிராஃப். ஸோ அவங்களுடைய ஃபோட்டோகிராஃப்ஸ் இருக்கு இல்லையா, அதை காமிக்கிறதுலே தான் அவங்க இன்ட்ரெஸ்ட் காமிச்சிட்ருக்காங்க, அதையே தான் செஞ்சிட்ருக்காங்க. உமன் ஃபைவ் திஸ் ஒன் ஷுட் மேக் குவைட் அண்ட் இம்ப்ரெஸிவ் ஆன் யுவர் டியர். ஸோ இது வந்து கண்டிப்பாக அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுவேன், இந்த ஃபோட்டோவை பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவை அவங்கக்கிட்ட காமிக்கிறாங்க. தஸ் ஏ லவுட் ஹேமரிங் ஃப்ரம் த சர்ஜரி. மேன் சிக்ஸ் எஸ் இட் டஸ். நர்ஸ் இன்டர் ஃப்ரம் த சர்ஜரி, டென்டிஸ்ட் வாய்ஸ் ஆஃப், டூ ஹரி நர்ஸ், we will never get this shift. So here woman 6 வந்து ஐயோ இது என்ன இப்படிலாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவனே நர்ஸ் வராங்க, அவனே டென்டிஸ்டோட வாய்ஸ் கேட்குது, ஹரிய சீக்கிரமாக வாங்க, இது வந்து இந்த இடத்துக்கு ஷிஃப்ட் ஆக நம்ம விடக்கூடாது, ஸோ கம் சூன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நர்ஸ் வாக்ஸ் அக்ராஸ் தி ஸ்டேஜ் அண்ட் ஆஃப் லெஃப்ட். மேன் சிக்ஸ் வெல் ரியலி ஐ டோன்ட் திங்க் ஐ கான் வெயிட் standing. Man 5, neither can I. I will be very late for work. Standing. So, man 6 சொல்கிறாங்க, ஸோ இதுக்கு மேலே என்னால் இங்கே உட்கார முடியாது. ரியலி ஐ டோன்ட் திங்க், என்னால் இங்கே இந்த சவுண்டெல்லாம் கேட்டுட்டு இங்கே வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க. உடனே மேன் ஃபைவ் என்ன பண்ணுறாங்க, எனக்கும் வேலைக்கு ரொம்ப டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எந்திரிக்கிறாங்க. எக்ஸிட் மேன் ஃபைவ் அண்ட் சிக்ஸ். ஸோ மேன் ஃபைவும் சிக்ஸும் டென்டிஸ்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் போயிடுறாங்க. Woman 6, but surely they can't really be using that tools to take out your tooth. Woman 4, you heard what he man said. So, woman 6 சொல்கிறாங்க, ஸோ உண்மையிலே வந்து டென்டிஸ்ட் இந்த டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்களா, இதெல்லாம் தேவையே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உமன் 4, ஸோ அவங்களாம் என்ன சொன்னாங்கன்னு நீங்கள் கேட்டிங்கல்ல, அந்த மென் என்ன சொன்னாங்கன்னு அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணுறாங்க. Woman 6, and those men have gone too. Man 7, covers every one of them. They can't take it. So here woman 6 சொல்கிறாங்க, பார் அவங்க எல்லாரும் போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேன் 7, ஸோ அவங்கெல்லாம் கோழிகள் கவர்ஸ், ஸோ அவங்களால இதெல்லாம் வெயிட் பண்ணுறதுக்கோ இல்லை அந்த பெயினை தாங்கிக்கவோ முடியாது போல், ஸோ தட்ஸ் வை தேர் கோ அவுட், ஸோ அவங்க வெளில போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. லிட்டில் கேர்ள் மம்மி I was joking about my toothache too. I haven't really got one. I was only trying to get off school. So here little girl thirumana solranga, mummy na vandu unga kitta joke panna, so enakku tooth pain alla edhuvume illa, really I'm all right, so enna school ku kootittu ponga appdin solli solranga. So adukku
Woman 7. Nonsense, Dorothea. You know your tooth is black as the kitchen range. You are only trying to get off it. So here, Woman 7 சொல்கிறாங்க, என்ன நீ சும்மா வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, உன்னுடைய டூத் எப்படி இருக்குது பாரு, கிச்சன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது உன்னுடைய பல். ஸோ நீங்கள் வந்து எஸ்கேப் ஆகணும் அப்படின்றதுக்காக நீ என்கிட்ட இப்படி போய் சொல்கிறியா, இப்படி அடம் பிடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு உமன் 7 வந்து டோரத்தியாவை வந்து திட்டுறாங்க. A little girl breaks into your hall. Man 2, I can't stand howling children. I am off standing. Man 3, and I can't stand the neither. I am coming with you. So here, ஸோ அந்த கேர்ள் இருக்கா இல்லையா, அவள் கத்துறா, அந்த சவுண்டை கேட்டு என்ன பண்ணாங்கன்னா மேன் 2 வந்து, ஸோ இந்த மாதிரி இந்த சில்ட்ரன்ஸோடைய கத்துற சவுண்டு டிஸ்டர்பன்ஸ்லாம் என்னால் இருக்க முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மேன் 3 உடனே சொல்கிறாங்க, ஸோ ஐம் ஆல்சோ கம்மிங் வித் யூ, நானும் உங்கள் கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எந்திரிச்சிக்கிறாரு. எக்ஸிட் மேன் 2 & 3. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து மேன் 5 & 6 போயிருப்பாங்க, இப்போ வந்து 2 & 3 இவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. உமன் 7, Now see what you have done, Dorothea. You have chased those men away. So inga paaru Dorothy, nee enna pannirukkenu unakku theriyuda. So andha men avangala ellarayum nee indha inge endu thorathita. So onnodiya sound kettu dhaan avangala enna pannitaanga, inge irundhu kelambitaanga appdin solli avanga woman 7 undha avanga daughter vandu tittraanga. Little girl, they are lucky. The little girl howling again. The nurse enters this time with your hacksaw. So, the little girl சொல்கிறா, அவங்கெல்லாம் லக்கி, அதனால் அவங்க வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சொல்லிவிட்டு அந்த லிட்டில் கேர்ள் என்ன பண்ணுறாங்க, கத்துறாங்க. ஸோ இந்த டைம் நர்ஸ் என்ட்ரு ஆகுறாங்க வித் ஹேக்ஸா. ஸோ அந்த மரம் அரைப்பாங்க இல்லையா ரம்பம், ஸோ அதோட அவங்க அதை எடுத்துகிட்டு உள்ளே போகிறாங்க. உமன் 1, ஹோ ஜோ ஜோ, ஹி வில் நெவர் ஸ்டாண்ட் இட். தி சவுண்ட் ஆஃப் சோயிங் ஆல்வேஸ் டிட் புட் ஹிஸ் டீத் ஆன் எட்ஜ். ஸோ இந்த ரம்பம் இருக்கு இல்லையா, அந்த ஹேக்ஸா, அது வந்து அவருடைய டீத்தோடைய எட்ஜில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. மேன் 7, திஸ் டைம் த சா வில் பி ஆன் த எட்ஜ் ஆஃப் ஹிஸ் டீத். ஸோ இந்த டைம் வந்து அவருடைய டீத்தோடைய எட்ஜில் தான் வந்து அந்த சா ஹேக்ஸா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேன் 2, ஹோ யூ ஹாரிபிள் மேன்ஸ். மேன் 7, காண்ட் ஐ ஈவன் மேக் இட் ஜோக். ஸோ ஹியர் மேன் 2 சொல்கிறாங்க, இட்ஸ் என்ன ஒரு ஹாரிபிள் மேனு நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேன் 7 சொல்கிறாரு, ஸோ ஜோக் கூட பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மேன் 8, வி நீட் சம்திங் டு சியர் அஸ் அப். மேன் 4, ஷோர்லி இட் இஸ் அகெயின்ஸ்ட் த லா ஆஃப் யர் டென்டிஸ்ட் டு யூஸ் யர் சோ லைக் தட். ஸோ மேன் 8 சொல்கிறாங்க, உங்ககிட்ட ஜோக் கூட பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்கிறாங்க, ஜஸ்ட் ஃபார் ஒரு ஃபன்னுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உமன் 4 சொல்கிறாங்க, ஷோர்லி இட்ஸ் அகெயின்ஸ்ட் த லா, இது வந்து லாவுக்கு அகெயின்ஸ்ட் ஆனது, டென்டிஸ்ட் வந்து இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. த சவுண்ட் ஆஃப் வயலன்ஸ் சோயிங் இட் ஹியர் ஃப்ரம் த சர்ஜரி மேன் ஃபார் க்ரோனிங் லவுட்லி. ஸோ அந்த ஹேக்ஸோட சவுண்ட் வந்து சர்ஜரி ஹால்லேருந்து லவுடாக கேட்குது. அதை பார்த்துட்டு இந்த மேன் 4 என்ன பண்ணுறாங்க, வழியெல்லாம் கத்துறாங்க. உமன் 1, ஹோ நோ ஜோ, நோ நோ ஜோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்துறாங்க. Woman 1, make a dash from the door, but it prevent from the opening it by woman 2 and woman 6. Here, அந்த உமன் என்ன பண்ணுறாங்கன்னா, உமன் 1 போயிட்டு ஓடி போயிட்டு அந்த கதவை தட்டுறாங்க, அந்த டோரை வந்து ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் உமன் 2 & 6 வந்து அவங்கள பிடிச்சி இழுத்துட்டு வந்து திரும்ப உட்கார வச்சிடுறாங்க. உமன் 3, யூ ரியலி மஸ்ட் கண்ட்ரோல் யுவர் செல்ஃப், நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.